சீக்ரெட் நாலேஜ் சொல்லி கொடுத்த மாதிரி அடுத்த வருஷம் சீக்ரெட் நாலேஜ். யோமாம் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒண்ணுதான் மாதாஜி, ஒண்ணுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம், ரெண்டையும் சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெண்டையும் சொல்லிடலாம். ஓகே, கிடுகிடுன்னு சொல்லிடுங்க மாதாஜி, டைம் எடுக்கக்கூடாது. யோ மாமேவ சம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன சம்மூடோ इति गुह्यतमं शास्त्रम् इदमुक्तं मया नघ एतद्बुद्ध्वा बुद्धिमान्यास् कृतकृतश्च भारत. इति गुह्यतमं शास्त्रम् इदमुक्तं मया नघ भारत. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे पुरुषोत्तमयोगो नाम पंचदशोऽध्यायः. हरि ओम. ओम सर्वं श्री कृष्णार्पणमस्तु. माताजी ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி, உங்களோட 5 நிமிஷம் எடுத்துட்டோம், சாரி. ஹரே கிருஷ்ணா. No issues, you are doing seva, not an issue. Thank you Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Mataji. Hare Krishna எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. நமஸ்காரம். Mataji. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் பிரணாம்ஸ். Hare Krishna. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே பிரணாம்ஸ். Hare Krishna Mataji. நமஸ்காரம். நமஸ்காரம். Okay, shall we go session? Sir, alla sloga recitation alla நல்லபடியாச்சனா? 6:15 join பண்ணேன். சரி சீரியஸா எல்லாரும் ஸ்லோகம் ரிசைட் பண்ணிட்டு இருந்தீங்க. சின்ன மாய்ஸ்சரைசர் அடிங்க. சோ அதனால ஓகே ரிசைட் பண்ணுங்க. Some seva is going on, so I don't want to disturb. Hare Krishna எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. ராவணச்சாரி. ராவணச்சாரி. யமுனதீராவணச்சாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி.
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Namo Bhagavate Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Namo Bhagavate Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Namo Bhagavate Vasudevaya. நாராயணம் நமஸ்கிருத்யாம் Narayanam Namaskritya. நரம் செய்வ நரோத்தமம் Naram Narottamam. தேவிம் சரஸ்வதிம் வியாசம் Devim Saraswati Vyasam. ததோ ஜயம் உதிரயேத் Tato Jayamudiraye. நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் Nityam Bhagavata Sevaya. பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி ரீடிங் ஃப்ரம் பாகவதம் 17 மாதாஜி. ஆமா ஃபர்ஸ்ட் புக். மாதாஜி என்னையும் புஷ்ப மாதாஜியும் படிக்கணும்னு சொன்னீங்க. ஓகே போயிட்டு प्रणाम माताजी. हरे कृष्ण. तैदस्तानि अगानि भूयन्ते तपोदान व्रतादिभिः नाधर्मजं तत्हृदयं तत् अभिशाङ्करि सेवया. यस विजय कुमारी माताजी वासी. विजय कुमारी माताजी पी. ஓகே பத்மா மாதாஜி வாசி. யார் என்னைய கூப்பிட்டீங்க? விஜயகுமாரி மாதாஜி சொன்னேன். பத்மா மாதாஜி வாசி. சரிங்க. தைஸ்தானி அகானி பூயந்தோ தபோதான விரதாதிபிஹி நாதர்மஜம் தத் ஹிருதயம் தத் அபிஷாங்கிரி சேவையா. தை அவைகளால், தானி அவல்லா அவ்வெல்லா,
அகானி பாவச் செயல்களும் அவற்றின் விளைவுகளும் பூயந்தே முற்றிலும் முறியடிக்கப்படுகின்றன. தபக தவம் தான தானம் விருத்த ஆதிபிகி விரதங்கள் மற்றும் இது போன்ற செயல்களால் ந இல்லை ஆதர்மஜம் அதர்ம செயல்களிலிருந்து உண்டாகும். தத் அதனுடைய ஹிருதயம் இதயம் தத் அது அபி கூட ஈச அங்கிரி பகவானுடைய தாமரை பாதங்களின் சேவையால். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. ஒருவன் தவம் தானம் விரதங்கள் முதலான முறைகளினால் பாவ விளைவுகளை முறியடிக்க இயலும் என்றாலும் இப்புண்ணிய செயல்களால் இதயத்தில் உள்ள பௌதீக ஆசைகளை அவனால் வேருடன் களைய முடியாது. ஆனால் பரமபுருஷரின் தாமரை பாதங்களில் சேவை செய்வதால் அவன் இத்தகைய மாசுகளிலிருந்து உடனே விடுவிக்கப்படுகிறான். ஸ்ரீமத் பாகவதம் 11.2.42 பின்வருமாறு கூறுகிறது. பக்திஹி பரேசானுபவோ விரக்தி அந்யத்ர சக. பக்தி தொண்டு மிகவும் வலிமையுடையது என்பதால் அதை செய்பவன் உடனடியாக எல்லா பாவ ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு விடுகிறான். பௌதீக ஆசை என்றாலே புலன் இன்பம் என்றுதான் பொருள் என்பதால் இந்த ஜட உலகில் உள்ள அனைத்து ஆசைகளுமே பாவமானவைதான். புலனின்ப செயல்கள் கிட்டத்தட்ட எப்பொழுதுமே பாவமானவைதான். ஆனால் தூய பக்தியானது கர்மம் மற்றும் ஞானத்தின் பலன்களாகிய பௌதீக ஆசைகளிலிருந்து விடுபட்டதாகும். அந்யாபிலாஷித சூன்ய பக்தி தொண்டில் நிலை பெற்றவருக்கு பௌதீக ஆசைகள் இல்லை என்பதால் அவர் பாவ வாழ்வுக்கு அப்பாற்பட்டவர் ஆவார். பௌதீக ஆசைகளை முற்றிலும் நிறுத்தியாக வேண்டும். இல்லையெனில் ஒருவரது தானம் தவம் விரதம் ஆகியவை தற்காலிகமாக பாவத்திலிருந்து ஒருவனை விடுவிக்க கூடும் என்றாலும் அவனது இதயம் மாசுடையதாக இருப்பதால் அதில் அவனுடைய ஆசைகள் மீண்டும் தோன்றுவது நிச்சயம். இவ்விதமாக அவன் மீண்டும் பாவம் செய்து துன்புறுவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பம் மாதாஜி சாரி மாதாஜி அன்மியூட் ஆகல மாதாஜி, அதான் என்னால படிக்க முடியல மாதாஜி. நோ ப்ராப்ளம். படிங்க இப்போ. அஜ்ஞானாத் அதவா ஞானாத் உத்தம ஸ்லோக நாமயத் சங்கீர்த்திதம் அகம் பும்சோ தஹேத் ஏதோ யதானலஹ. हरे कृष्ण माताजी, प्रणाम्स माताजी. अज्ञानात् अथवा ज्ञानात् उत्तम श्लोक नामयत् संगीतितम् अगम पुंसो तगेत ஏதோ யதா நலக. அஞ்ஞானாத் அறியாமையின் காரணத்தால், அதவா அல்லது ஞானாத் அறிவுடன், உத்தம ஸ்லோகே பரம புருஷரின் நாம புனித நாமத்தை, யத் எது, சங்கீர்த்திதம் உச்சரிக்கப்படுகிறதோ, அகம்பாவம் பும்ச ஒருவரின் தகேத் எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. ஏத காய்ந்த சருகுகள், யதா போன்று, அனல நெருப்பு. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. நெருப்பு எவ்வாறு காய்ந்த சருகுகளை எரித்து சாம்பலாக்குகிறதோ அவ்வாறே அறிந்தோ அறியாமலோ ஜபிக்கப்படும் பகவானின் புனித நாமம் கூட ஒருவருடைய எல்லா பாவ விளைவுகளையும் எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. நெருப்பானது ஒன்றுமறியாத ஒரு குழந்தையால் கையாளப்பட்டாலோ அல்லது அதன் சக்திகளை நன்கறிந்த ஒருவனால் கையாளப்பட்டாலோ அது செயற்படவே செய்யும். உதாரணமாக, காய்ந்த வைக்கோல் அல்லது புல் உள்ள ஒரு வயலில் நெருப்பின் சக்தியை அறிந்த ஒரு முதியவர் தீ வைத்தாலோ அல்லது ஒன்றுமறியாத ஒரு குழந்தை தீ வைத்தாலோ அது எரிந்து சாம்பலாகிவிடும் என்பது நிச்சயம். அதுபோலவே ஹரே கிருஷ்ண மந்திர ஜபத்தின் வலிமையை ஒருவன் அறிந்தோ அல்லது அறியாமலோ இருக்கக்கூடும். ஆனால் அப்புனித நாமத்தை ஒருவன் ஜபித்தால் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் அவன் விடுபடுவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் புஷ்ப மாதாஜி அடுத்து வாசிங்க. யதா கதம் வீர்யதமம் உபயுக்தம் யத்ருச்சயா அஜனாதோ அபி ஆத்மகுணம் குர்யான் மந்தரோ அபி உதாஹ்ருதஹ
उदाहृदतः। Yes, Vasi. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। यदा कदम वीर्यतमम् उपयुक्तं यत्रुषया अजानदो अपि आत्मगुणं कुर्यान् मन्त्रोऽपि उदाकृतः। யதா எவ்வாறு அகதம் மருந்து வீரியதமம் மிகவும் சக்தி வாய்ந்த உபயுக்தம் சரியாக உட்கொள்ளப்பட்டால் யத்ருச்சையா எப்படியாவது அஜானதக அறியாத ஒருவனால் அபி கூட ஆத்ம குணம் அதன் சுய ஆற்றலை குறியாத் வெளிப்படுத்துகிறது. மந்திரக ஹரே கிருஷ்ண மந்திரம் அப்பி கூட உதாகிருத ஜபிக்கப்படும். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: ஒரு குறிப்பிட்ட மருந்தின் நல்ல பலனளிக்கும் சக்தியை அறியாத ஒருவன் அந்த மருந்தை உட்கொண்டால் அல்லது வலுக்கட்டாயமாக உட்கொள்ள செய்யப்பட்டால் கூட அவனுக்கு தெரியாமலேயே அது செயல்படுகிறது. ஏனெனில் அதன் ஆற்றல் நோயாளிக்கு தெரியுமா தெரியாதா என்பதை பொறுத்தது அல்ல. அது போலவே பகவானின் புனித நாம ஜெபத்தின் மகிமையை ஒருவன் அறிந்திருக்கவில்லை என்றாலும் அறிந்தோ அறியாமலோ அதை அவன் ஜபித்தாலும் அந்த ஜபம் அறிந்தோ அறியாமலோ அவன் அதை ஜபித்தாலும் அந்த ஜபம் நற்பயன் அளிக்கும் என்பது நிச்சயம். பொருளுரை: ஹரே கிருஷ்ணா இயக்கம் வேகமாக பரவி வரும் மேலை நாடுகளில் படித்தவர்களும் மற்ற அறிஞர்களும் இதன் மகிமையை உணர்ந்து வருகின்றனர். உதாரணமாக டாக்டர் ஜே ஸ்டில்சன் ஜூடா என்ற அறிஞர் இந்த இயக்கத்தினால் மிகவும் கவரப்பட்டுள்ளார். ஏனெனில் போதை பித்தர்களான ஹிப்பிகளையும் இந்த இயக்கம் தூய வைஷ்ணவராக மாற்றியிருப்பதை அவர் கண்கூடாக கண்டுள்ளார். இந்த வைஷ்ணவர்கள் கிருஷ்ணருக்கும் மனித குலத்திற்கும் தன்னிச்சையாக சேவை புரிவதையும் அவர் கண்டுள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட இத்தகைய ஹிப்பிகள் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை அறிந்திருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அவர்கள் அதை ஜபித்து தூய பக்தர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றனர். இவ்வாறாக அவர்கள் தீய உடலுறவு, மது அருந்துதல், மாமிசம் உண்ணுதல், சூதாடுதல் முதலான அனைத்து பாவங்களிலிருந்து விடுபட்டு ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண இயக்கத்தின் மகிமைக்கு இது ஒரு கண்கூடான சான்றாகும். ஹரே கிருஷ்ண மந்திர ஜபத்தின் மகிமையை ஒருவன் அறிந்தோ அல்லது அறியாமலோ இருக்கக்கூடும். ஆனால் சக்தி வாய்ந்த மருந்தை உட்கொள்பவன் அதன் ஆற்றலை அறிந்திருக்காவிட்டாலும் அதன் நற்பலன்களை உணர்கிறான். அது போலவே தெரிந்தோ தெரியாமலோ எப்படியாவது ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபிப்பவன் உடனடியாக தூய்மை அடைவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே, எஸ், ஜெயந்தி மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. சிசுக உவாச்ச தாயேவம் சுவி விநீதீன ய தர்மம் பாகவதம் நிருப தம் யாம்ய பாஷான் நிர்முச்ய விப்ரம் மிருத்யோர் அமூமுச்சன். எஸ். हरे कृष्ण माताजी. श्री सुग उवाच सा एवं सुविनीय धर्मं भागवतम् इन्द्रुब तम याम्या पासा निर्मुच्य विभ्रम मृत्योर अमुमुसन. ஸ்ரீ சுக உவாச ஸ்ரீ சுகதேவர் கூறினார். தே அவர்கள் விஷ்ணு தூதர்கள் ஏவம் இவ்வாறு வினீர்நியா பூரணமாக ஆராய்ந்தறிந்து தர்மம் நிஜ தர்மத்தை பாகவதம் பக்தி தொண்டிற்கு ஏற்ப உள்ள ரூப அரசே தம் அவனை அஜாமிலனை யாம்யா பாசாத் யமதூதர்களின் பாசக்கயிற்றிலிருந்து நிர்முச்சிய விடுவித்து விப்ரம் அந்த பிராமணனை மிருத்தியோர் மரணத்திலிருந்து அமுமுஷன் காப்பாற்றினார். மொழிபெயர்ப்பு: ஸ்ரீ சுகதேவர் தொடர்ந்து கூறினார், அரசே, பக்தி தொண்டின் கோட்பாடுகளை தக்க வாதங்களுடனும் நியாயங்களுடனும் இவ்வாறு பூரணமாக ஆராய்ந்து விஷ்ணு தூதர்கள் பிராமணரான அஜாமிலனை யமதூதர்கள் பிடியிலிருந்து விடுவித்து சமீபித்திருந்த மரணத்திலிருந்து அவனை காப்பாற்றினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி அடுத்த வாசி. இது பிரதியுக்திதா யாம்யா தூதாயாத்மயாமாந்திகம்
यमराज्ञे यथा सर्वम् आचक्षुक्षुर् अरिन्दम प्रेम माताजी हरे कृष्णा வாசிங்கோ 21 ஸ்லோகம் கேக்குதா இப்பதான் இது इति प्रदीता यं या तूदायात्वा यमादिकं यमरज्ञे यदा सर्वम् ஆசுசக்ஷூரரிந்தம. இது இவ்வாறு பிரதீதா விஷ்ணு தூதர்களால் விடையளிக்கப்பட்ட யமராஜரின் தூதர்கள் யத்வா சென்று யம அதிகம் யமலோகத்திற்கு யமராஜனிடம் யதா முறையாக சர்வம் அனைத்தையும் ஆசுசக்ஷுஷா விவரமாக அறிவித்தனர். அறிந்தம எதிரிகளை அடக்குபவரே. மொழிபெயர்ப்பு பொருளுரை சில பரப்பதாக்கு ஜெய். எதிரிகளை அடக்குபவரான பரீட்சித் மகாராஜனே, யமதூதர்களுக்கு விஷ்ணு தூதர்களால் விடையளிக்கப்பட்ட பின் அவர்கள் நடந்ததை எல்லாம் என்று விவரித்தனர். இவ்ஸ்லோகத்தில் பிரதீதா என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். யமதூதர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் என்பதால் எவராலும் அவர்களை தடுக்க முடியாது. ஆனால் இம்முறை பாவி என்று அவர்கள் கருதிய ஒருவனை எடுத்துச் சொல்லும் அவர்களது முயற்சி தோல்வியடைந்தது. எனவே அவர்கள் உடனடியாக யமராஜனிடம் திரும்பி சென்று நடந்தையெல்லாம் கூறினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே கீதா மாதாஜி, டைம் இருந்தா அப்புறமா நீங்க வாசி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ஈஸ்வரம். இப்போ நம்ம நேத்து என்ன பார்த்தோம்? ஆக்சுவலி அதாவது ஒருவன் மரணிக்கும் தருவாயில் இல்லையா, அதற்கான ஸ்லோகங்கள் எல்லாம் கூட நம்ம பகவத்கீதையில இருந்து படிச்சோம் இல்லையா. போன இதுல இருந்து நம்ம ரெஃபரன்சஸ் यं यापि वा स्मरन् भावं त्यजति अत्ते कलेवरं तं तं ये वैति कौन्तेय சதா தத் பாவபாவிதாக இல்லையா. ஒருவன் உடலை விடும்பொழுது எந்த மாதிரியான உணர்வு நிலை கொண்டிருக்கின்றானோ அந்த நிலையை அவன் நிச்சயம் அடைவான். ஓகே, இது பகவான் சொல்லியிருக்கிற இது 8.6 8.5 கூட நம்ம பார்த்தோம் இல்லையா. 8.5 அதுவுமே இருக்கு ஸ்லோகம். அந்த காலே ஷமாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் பிரயாதி சாமத் பாவம் யாதி நாஸ்தி அத்ர சம்சய இல்லையா. இறக்கும் தருவாயில் ஒருவன் கிருஷ்ணரை அல்லது நாராயணரை நினைப்பானாயின் உடனடியாக அவன் அவருடைய பரமபதத்தைக்கு திரும்பி செல்லக்கூடிய
தகுதி உடையம்னா குவாலிஃபிகேஷன் இல்லையா? ஆனா இறைவனை வந்து மரணிக்கும் வேலையில நம்மளால வந்து நினைவில் கொள்ள முடியுமா? அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. பயிற்சியே இல்லைன்னா கண்டிப்பா நினைவில் கொள்ள முடியாது. எந்த ஸ்தலத்திற்கு நாம் சென்றால் வந்து மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வரமாட்டோம் என்பதை உறுதி செய்யக்கூடிய ஸ்தலம் அது பகவானுடைய திருத்தலம் இல்லையா? வைகுண்டம் கோலோகம். அப்படிப்பட்ட தலத்திற்கு போகணும்னா வாழ்க்கை முழுவதுமே நாம பயிற்சி செய்தால் மட்டும்தான் அவரிடத்துல செல்ல முடியும். ஏன்னா பக்குவம் என்பது நம்ம எப்ப அடைவோம்னே தெரியாது இல்லையா? இந்த மனசு காலையில மாதாஜி வந்து சொன்னாங்க ஸ்டோரி ஒண்ணு. ஆக்சுவலி அதாவது பிரபுபாதருடைய லெக்சர்ஸ்ல வந்து ஆசை இல்லையா, லஸ்ட், ஆசை என்றது கிடையாது, டிசையர் இல்லை, லஸ்ட் அப்படின்னா மோகம் இல்லையா? ஸோ ஒருவர் வாழ்க்கையில ஒருத்தர் வந்து அவருடைய மோகத்தை எப்ப விடுவார் அப்படின்னாக்கா, கொஷின் கேட்டதுக்கு வந்து அதாவது ஒரு அரசர் வந்து சாணக்கிய பண்டிட்ட வந்து கேட்டாராம். ஒருத்தர் லஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மோகம் வந்து எப்ப விடுவாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, மரணிக்கும் பொழுது கூட, அவங்க மரணித்த பிறகுதான் மோகமே அவங்கள விட்டு போகும் அப்படின்னு சொன்னாராம். ஸோ யாராவது பௌதிக தளத்திலேயே இருந்தாங்கன்னா, அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பௌதிகத்திலேயே அவங்க வந்து எடுத்து சென்றால் அவர்கள் மரணம் வரைக்குமே மோகத்தை வந்து விட முடியாது. இதுக்கு உதாரணம் நம்ம துரோணாச்சாரியரை எடுத்துக்கலாம் இல்லையா? அவர் வெரி செயின்ட்லி பர்சன் தான் இல்லையா? நல்ல ஒரு எண்ணத்தோட தான் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்து இல்லையா எல்லா போர் வித்தைகள் எல்லாமே சொல்லி கொடுத்தார். ஓகே, பேசிக்கலி தர்மம் இதெல்லாம் அறிந்தவர் தான். ஆனால் அவர் செய்தது என்ன? அவர் ஏன் வந்து மகாபாரதத்துல வந்து துரியோதனன் தரப்பிலிருந்து போர் புரிய வேண்டும்? ஏனென்றால் அவர் அவருடைய மகன் மீது கொண்டிருந்த மோகம். ஓகே, மோகம் என்பது தான் செய்யும், தான், அதாவது நான் என்ற அந்த மமதையை வந்து வெளிப்படுத்தும். என்னால் இது செய்யப்பட்டது, நான் அந்த கருணையை புரிந்தேன், நான் அவனுக்கு எடுத்துரைத்தேன் இல்லையா? இந்த நான் வந்து ஐ, மைன், இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போகிறது தான் வந்து மோகம் ஆக்சுவலி. ஆனா மோகமற்ற நிலையில இருந்து ஒருத்தர் வந்து பேசினால் இவை அனைத்தும் எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபை அப்படிங்கிற அந்த உணர்வு கொண்டு அவர்கள் வந்து செயலாற்றுவார்கள். அவர்கள் இங்க உதட்டளவுல பேச மாட்டாங்க, லிப் சர்வீஸ் கிடையாது. ஓகே, உள்ளமார்ந்த அந்த உணர்வு என்பது அவர்கள் உணர்ந்த வண்ணம் அவர்களுடைய செயல்களில வந்து அது வந்து நமக்கு வெளிப்படுத்தும். சோ எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையால் நாம் இன்று செயலாற்றி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து ஒரு ஜீவனுக்கு வந்து வருகிறது என்றால் எல்லா புகழுமே யாருக்கு அவர்கள் உரித்தாக்குவார்கள்? இறைவனுக்கு உரித்தாக்குவார்கள். ஓகே, பகவானுக்கு வந்து சமர்ப்பிக்கப்படும் அந்த புகழ் அனைத்துமே இல்லையா? ஸோ குளோரிஃபிகேஷன் இல்லையா? வி won't be having that glorification, நமக்கு கிடையாது இல்லையா? நான் பெருசா சாதிச்சேன்ற அந்த அகம்பாவத்தை வந்து வெளிப்படுத்த மாட்டார்கள். அதை ஏஷாம் சுவந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் ஏத்வந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடாவிரதாக. ஸோ அந்த மனசு வந்து ரொம்ப திருடாவிரதா இல்லையா? அதாவது டிட்டர்மினேஷனோட இல்லையா, உறுதி கொண்ட மனசோட செயல்படக்கூடியவர்கள் முப்பிறவிலும். ஸோ யாரெல்லாம் வந்து பகவானுடைய தொண்டுல ஈடுபட முடியுன்றதுக்கான குவாலிஃபிகேஷன் இந்த இதுல இருக்கு. ஸோ அப்போ நான் செயல்படுகின்றேன், நான் வந்து என்னாலதான் இதெல்லாம் செயல்படுத்தப்பட்டது. இந்த நான் என்ற பதத்தை, ஐ அப்படிங்கிற பதத்தை யார் அதிகமாக உபயோகிக்கிறார்களோ இல்லையா, அவங்க வந்து எப்பொழுதுமே வந்து அதாவது அகங்காரம் எனக்கூடிய பண்போடு தான் அவங்களுடைய செயல்களை எடுத்து ரஜோகுணத்துல இருந்து தான் அவங்க செயல்படுவாங்க. ஸோ அப்ப என்னால் ஆற்றப்பட்டது, என்னால் வந்து கொடுக்கப்பட்டது, நான் வழங்கினேன் இல்லையா? ஒருத்தருக்கு வந்து தானத்தை கொடுத்தா கூட நான் இவ்வளவு கொடுத்தேன் இல்லையா? அந்த நான் எனக்கூடிய பதம் வந்து நம்மள இட் இஸ் நாட், நான் என்பது எல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது, இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது இல்லையா? அதுவும் நாம் இங்கே தான் வழங்குகின்றோம். ஸோ எது எடுக்கப்பட்டதோ அது எல்லாமே இறைவனிடத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டது. எதை நாம வழங்கிறோமோ அதுவுமே அங்கிருந்து எடுத்து தான் கொடுக்குறோம். ஒன்லி வி ஆர் ஏ மீடியா. ஓகே, ஸோ சில காலம் மட்டும் நாம் இருந்து உபயோகப்படுத்திட்டு விட்டுட்டு போகக்கூடிய ஒன்று தான் இந்த இடத்துல. ஸோ எதையுமே நம்ம நித்தியமான உறவை கொண்டாடக்கூடிய வஸ்துக்கள் என்பது இந்த இடத்துல கிடையாது. ஈவன் ஹியூமன் ரிலேஷன்ஷிப் கூட அவ்வளவுதான் இல்லையா? ஸோ மனிதன் அவனுடைய உறவுகள் இல்லையா,
குடும்பம், குழந்தைகள், மனைவி, கணவன் இல்லையா, மற்றும் தன்னுடைய இன்னொரு அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய உறவுகள் மற்றும் நண்பர்கள், என்னுடைய நாடு, இப்படி நம்ம எல்லாமே நம்ம ஸ்ட்ராங்கா வச்சு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம் இல்லையா. ஸோ அது அனைத்துமே நம்ம ஒரே செகண்ட்ல வந்து நம்மளை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து எப்பவுமே காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம கண்டிப்பா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஏனென்றால் பிறக்கும் பொழுதே மரணம் எப்பொழுது என்று இறைவன் ஆல்ரெடி வந்து நிர்ணயித்திருக்கார். எப்படி போவோன்றதுதான் நமக்கு தெரியாது தவிர எப்பொழுது போவோன்றது இறைவன் வந்து ஆல்ரெடி டிசைட், அவருக்கு எல்லாமே தெரியும். ஓகே, சோ அந்த ஒரு நிலையில ஆனா நமக்கு அது தெரியாது இல்லையா. யுதிஷ்ட மகாராஜா கிட்ட வந்து யமதர்மராஜன் வந்து ஒரு அதாவது யக்ஷனாக வந்து அந்த நீர்த்தேக்கங்கள் இல்லையா, அவங்க வனவாசம் போனப்போ வனவாசத்துல குடில் அமைத்து நீர் கொண்டு வருவதற்காக அங்க இருக்கக்கூடிய நீர்த்தேக்கத்திற்கு சென்ற பொழுது ஸோ ஒவ்வொருத்தரா வந்து அந்த யக்ஷனுடைய அந்த நீர்த்தேக்கத்துல நீர் எடுக்கக்கூடாது என்ற அந்த அசிரியை கேட்டும் அதையும் மீறி அவங்க எடுத்தாங்க இல்லையா. ஸோ அவங்க அந்த மாதிரி எடுத்ததால அவங்க எல்லோருமே மரணம் எனக்கூடிய அந்த நிலையில போய் அவங்க தள்ளப்பட்டாங்க. ஸோ அப்போ கடைசியில யாரும் திரும்பி வராததால யுதிஷ்ட மகாராஜா வந்து அந்த நீர்த்தேக்கத்துக்கிட்ட வரார். அப்போ அவர் ஏன் நம்முடைய தம்பிமார்கள் எல்லாமே மரணித்து மாதிரி படுத்திருக்காங்க, என்ன ஆயிற்று இவர்களுக்கு அப்படின்னுட்டு நினைச்சார். அவரால் வந்து யூகம் பண்ண முடிஞ்சது, இங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அதுதான் இந்த நிலைக்கு வந்து காரணம் இவர்கள் என்று நினைக்கிறது. ஸோ அப்போ அவர் கேட்கிறார், நீங்கள் யார், என் முன்னாடி வந்து நில்லுங்கோ, என்னுடைய தம்பிமார்கள் எல்லாம் ஏன் இவ்வாறு ஆனார்கள் என்ற ஒரு கேள்வி கேட்டப்போ தர்மராஜனாக இருக்கக்கூடிய அந்த அதாவது யமதர்மராஜன் அவர் முன்னாடி வந்து தோன்றுகின்றார் இல்லையா யக்ஷன் ரூபத்துல. சரி, இது என்னுடைய நீர்த்தேக்கம், ஓகே, ஸோ அதனால இதுல வந்து நீர் எடுப்பதற்கு என்னுடைய அனுமதி வேண்டும் அப்படின்ட்டு வந்து அந்த யக்ஷன் வந்து சொல்வார். ஆக்சுவலி சொல்லும் பொழுது அப்போ இறைவனால் படைக்கப்பட்ட இது இல்லையா, இந்த பஞ்சமகா பூதங்கள் அனைத்துமே வந்து பொதுவானது இல்லையா. அப்போ இந்த நீர்த்தேக்கம் தங்களது என்பது எவ்வாறு உரிமை கொண்டாடுவது என்ற ஒரு கொஸ்டினும் அவர் கேட்பார். ஸோ மேலும் வந்து என்னுடைய தமையன்களை எல்லாம் விடுவித்து கொடுங்கோ, அவங்கள எழுப்பி கொடுங்க, இல்லைன்னா என்னுடைய தாய்க்கும் வந்து என்னால பதில் உரைக்க முடியாது அப்படிங்கிறதையுமே அவர் சொல்வார். அப்போ அந்த யக்ஷன் சொல்வார், நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு உன்னால விடை அளிக்க முடியுமா, அப்போ உனக்கு நான் வந்து அவர்களில் ஒருவனை மட்டும் நான் வந்து உயிர்ப்பித்து தரக்கூடிய இது வந்து நான் தருவேன், அது யாருன்றது நீதான் அந்த சாய்ஸ் வந்து எடுத்துக்கணும்னுட்டு சொல்லிவார் ஆக்சுவலி. ஸோ அப்போ அவர் வந்து கேட்பார், இந்த உலகத்திலே மிக அதிசயமானது எது அப்படின்னு கேட்டாக்கா மரணம் அப்படின்னு சொல்வார் இல்லையா, டெத் இல்லையா, மிக அதிசயமாக தெரியாது. ஏன்னா ஒருவர் மரணித்த பொழுது இல்லையா, ஒருவர் மரணிக்கும் பொழுது அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு அதிசயமாக அவரை காண்பார்கள் இல்லையா. ஆனா அது சாதாரண ஒரு சம்பவம். இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு நொடியும் எத்தனையோ பேர் மரணித்து கொண்டுதான் இருக்கிறார்கள், எத்தனையோ உயிர்கள் வந்து ஜனித்து கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் இறைவனுடைய சிருஷ்டியினுடையது இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது அந்த மரணத்தை நாம் ஏன் அதிசயமாக பார்க்கணும் இல்லையா. ஏன்னா அது ஏன் அதிசயமாக தோன்றுகின்றது என்றால் அதை பார்ப்பவர்களும் ஒரு நாள் மரணிக்கத்தான் போகிறார்கள் என்பதை அவர்கள் உணரவே இல்லை. அதுதான் உலகத்திலே மிக அதிசயமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார் ஆக்சுவலி. ஸோ ரொம்ப அழகான விளக்கத்தை கொடுத்ததுனால உன்னுடைய தம்பியர்கள்ல ஒருத்தருக்கு வந்து உனக்கு அதாவது உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த இது வந்து வரத்தை நான் கொடுக்குறேன், ஆனால் நீ தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா கேட்பார் ஆக்சுவலி. உனக்கு பீமன் இருந்தா உன்னால இந்த பிரபஞ்சத்தையே ஆள முடியும், ஸோ பீமன் வேணுமா, அவனே எழுப்பட்டுமான்னும் போது அப்போ யுதிஷ்டர் மகாராஜ் சொல்வார், வேண்டாம், ஏன்னா என்னுடைய அதாவது பீமன் வந்து புஜபலமாக இருக்கக்கூடியவன் தான், ஆனால் அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அவங்க 3 பேர் இல்லை என்றால் அவன் புஜபலத்தில் அவனால் எதுவுமே பராக்கிரமத்தை காட்ட முடியாது, இறுதியில நான் தோல்வியைத்தான் அடைவேன் அப்படின்னு சொல்லிடுவார். சரி, ஓகே, இறந்த வில்லாளனா இருக்கக்கூடிய அர்ஜுனனை எழுப்பட்டுமான்னு கேட்டப்போ அவனும் வேண்டாம், ஏன்னா அவன் தன் தம்பியர்களை எல்லாம் விடுத்து தன்னை மாத்திரமே வந்து காப்பாற்றி இருக்கிறார் அண்ணன் என்று தெரிந்தால் அது தான் உயிர் வாழணுன்றதுக்காக என்னுடைய தமையன்கள் யாரும் உயிர்ப்பிக்கவில்லை என்ற அந்த ஒரு மன வருத்தத்திலேயே அவர் வந்து எழமாட்டார். அவரால் வில்ல வந்து பூட்டி வந்து
அவனால வந்து நல்ல விதத்துல போர் புரிய முடியாது, வெற்றி கொள்ளக்கூடிய போர் வித்தையை வந்து அவனால வந்து வெளிப்படுத்த முடியாது. அதனால அர்ஜுனனும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. சோ இப்ப நகுலன், சகாதேவன், சோ இவர்கள்ல ஒருத்தரை வந்து கொடுங்க. ஏன்னா என்னுடைய தாய்க்கு வந்து 3 பிள்ளைகள்ல நான் ஒருத்தர் இருக்கிறேன். இன்னொரு தாயா இருக்கக்கூடிய மாத்திரியினுடைய பிள்ளைகள் வந்து ஒருத்தர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக யாரை வேண்டும் என்றாலும் ஒருத்தரை வந்து நீங்க எழுப்பி கொடுங்கன்னு சொல்லுவார். அப்பதான் என்னுடைய தாயும் என்னை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லுவார் யுதிஷ்ட மகாராஜா. அவருடைய தர்மத்தை வந்து மெச்சி அந்த தர்மராஜன் என்ன பண்ணுவார், அந்த 4 பேரையுமே வந்து உயிர்ப்பித்து எழுப்பி கொடுப்பார். சோ இதுல இருந்து என்ன கருத்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, மரணம் என்பது எப்ப வேணாலும் நிகழும். ஆனா அந்த மரணத்தை வந்து நாம ஸ்வீகரிக்கக்கூடிய மனப்பக்குவம் தான் நமக்கு கிடையாது இல்லையா? ஏன்னா இந்த பொறுப்புகள் என்பதை வந்து நாம ஒரு அதாவது ஒரு இதுவா வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம், அதாவது ஒரு காலகட்டத்திலுமே நமக்கு பொறுப்புகள் உண்டு இல்லையா? குழந்தை வளரும் காலகட்டத்துல தாய் தந்தைக்கு பொறுப்புகள் உண்டு. அவங்க நல்லா படிக்க வச்சு நல்ல உத்தியோகத்துல அமர்த்தணும்ன்ற அந்த குறிக்கோளோட செயல்படுவாங்க. ஒரு முறை உத்தியோகத்துக்கு சென்று விட்டால் அவங்களுக்கு திருமணம் செய்யணும்ன்ற அந்த ஒரு காலகட்டம், திருமணம் செய்த பிறகு அவங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கறது இல்லையா? சோ இப்படி இந்த சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னாக்க போயிட்டே இருக்கும், இதுக்கு முடிவே கிடையாது இல்லையா? சோ ஒரு சுழற்சி மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபனைட் லூப்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ அது வந்து போயிட்டே இருக்கும் இந்த வாழ்க்கை என்பது இல்லையா? அவனுடைய குழந்தை, அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய குழந்தை, இப்படி வந்து நாம் என்ன பண்ணுவோம், போயிட்டே இருக்கும். அதனால இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி உண்டு இல்லையா? சோ ஆரம்பம் என்று ஒன்று இருக்கும் பொழுது முடிவு என்பது ஒன்று உண்டு. சோ அந்த அந்த முடிவையும் இருக்கிறதுன்றத மனசு நம்ம ஏத்துக்கணும். அந்த முடிவை இருக்குதுன்றதை ஏத்துக்கக்கூடிய மனசுதான் நமக்கு கிடையாது. இன்னும் வாழணும், இன்னும் செயல்படணும், இன்னும் சம்பாதிக்கணும் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம வாழக்கூடிய காலகட்டத்துல சோ பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் மற்றும் சந்நியாசம், இந்த 4 வர்ணத்துல வந்து நாம் என்ன பண்ணணும், அந்தந்த காலகட்டங்கள்ல நாம செய்ய வேண்டிய கடமைகளை ஆற்ற வேண்டும் இல்லையா? வானப்பிரஸ்த காலத்துல வந்து குடும்ப பாரத்தை நாம வந்து மெதுவாக குறைத்து பொறுப்புகளை எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து நாம ஒதுங்கக்கூடிய காலம் அது ஆக்சுவலி. ஓகே, அந்த பொறுப்பையுமே நாம வந்து மேற்கொள்ளணும். இல்லைன்னா நம்ம மண்ணுக்கு போகிற வரைக்குமே நாம உழைச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதே மாதிரி ஒரு உடலை பெற்றுதான் இன்னொரு வாட்டி நாம இந்த இடத்துல பிறப்போம். நீ உழைக்கணும்ன்ற ஆசைப்படுறல்ல, ஓகே இந்த உடலை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பகவானுமே வந்து என்னை துதிப்பதற்கான காலகட்டங்கள் உனக்கு கிடையாது இல்லையா? மேலும் வந்து என்னை துதிப்பதால் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மையும் உனக்கு தெரியவில்லை இல்லையா? சோ மேலும் அதனால் பெறக்கூடிய உயர்ந்த வாழ்க்கையும் உனக்கு புரியவில்லை. சோ மேலும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சங்கடங்கள்ல தான் நீ உணரணும்னு நினைக்கிற, இதைத்தான் நீ பெரிய பெரிய விஷயமாக கருதுற இல்லையா? அதாவது வாழ்க்கையில நீ சம்பாதிக்கக்கூடிய ஆஸ்திகள் இல்லையா, உன்னுடைய புகழ் பெருமை, உன்னுடைய குடும்பம் இல்லையா, அவர்களுடைய நன்மை, இது மட்டும்தான் உனக்கு வாழ்க்கை அப்படின்னு வந்து அந்த ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளேயே நீ வந்து புகுந்து இருக்கணும்னு நினைக்கிறதால உனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையை உனக்கு அமைய பெறட்டும்ட்டு பகவான் இன்னொரு முறையும் வேறு ஒரு உடலை கொடுத்து நம்மள இந்த உலகத்திற்கு அனுப்பிடுவார். ஓகே, சோ கடைசி வரைக்குமே நாம இறைவனுக்கு தொண்டு பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனசு வர வரைக்குமே மீண்டும் மீண்டும் வந்து ஒரு அதாவது அன்றாட வாழ்க்கையில் நாம குளித்து வேறு ஒரு சட்டை இல்லையா, வேறு ஒரு துணி இல்லையா, அதை நாம போட்டுக்கிற மாதிரி நம்ம மீண்டும் மீண்டும் என்ன ஆகும், நம்ம இந்த உலகத்திற்கு வந்துட்டேதான் இருக்கும். அந்த சட்டை என்பதுதான் இந்த உடல். ஓகே, வேறு ஒரு உடலை எடுத்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். சோ அது எப்ப முடியும், எப்ப நாம இறைவனை திரும்பி பார்க்கின்றோமோ இல்லையா, எப்ப நாம் அவருக்கான நாமங்களை ஜபிக்கின்றோமோ. ஏன்னா கலியுகத்துக்கே இருக்கிறது என்னது இல்லையா, கலியுகத்துக்கே இருக்கிறது என்னது, சங்கீர்த்தனம் தான் இல்லையா, ஹரிநாமம் ஹரிநாமம் தான். ஹரே நாம ஹரே நாம ஹரே நாமைவ கேவலம் கலவு நாஸ்தி கலவு நாஸ்தி இல்லையா? அதாவது இந்த கலியுகத்துல நமக்கு இருக்கக்கூடியது ஹரிநாமம் ஒன்றுதான் நம்மளை ரட்சிக்கக்கூடியது. அந்த ஹரிநாமத்தை நாம விடாம ஜபிக்கணும். ஓகே, அதுவுமே உளவார எண்ணி நாம ஜபிக்கணும், மனசளவுல லயித்து ஜபிக்கணும். அந்த நாமத்தின் மீது நமக்கு ஈடுபாட வளர்த்துக்கணும். ஒரே நாள்ல வராது ஈடுபாடு. ஓகே, சோ அந்த மாதிரி ஈடுபாட வளர்த்துன்னு நாம ஜபங்களை யாரும் அன்மியூட் பண்ணாதீங்கோ. ஹரே கிருஷ்ணா.
ஸோ இப்படி நாம நம்ம வாழ்க்கைய எடுத்துட்டு போகணும். இதுதான் அஜாமிலனுடைய இது கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று இல்லையா? ஸோ இங்க 17வது ஸ்லோகம். இப்போ இந்த விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும் நடுவுல நடந்த இந்த உரையாடல் வந்து அதாவது முடிவுக்கு வருது ஆக்சுவலி. ஸோ ஒரே ஒரு சொல்யூஷன். விஷ்ணு தூதர்கள் என்ன சொன்னாங்க? எந்த ஜீவன் தன் உடலை விடக்கூடிய தருணத்தில் இறைவனுடைய நாமத்தை வந்து ஜெபிக்கின்றதோ அவர்கள் முந்தைய பாவ விளைவுகள் முற்றிலும் அவர்கள் வந்து விலக்கப்படுகிறார்கள். உடனடியாக அவர்களுடைய பாவ விளைவுகள் அனைத்துமே வந்து பறந்தோடிவிடும். அப்போ அவங்கள வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு விஷ்ணு தூதர்கள் தான் வருவார்கள். ஓகே, ஸோ அந்த இதை கன்க்ளூஷன் வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து யம தூதர்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ யம தூதர்கள் வந்து இது என்ன, நம்ம போய் உயர்ந்த அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய யமராஜன் கிட்ட தான் இதை முறையிடணும். ஏன்னா அவங்க ஆற்ற வேண்டிய கடமையை வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து செய்வதற்கு விடவில்லை இல்லையா? அதனால அங்க போய் அவங்க முறையிடணுன்றதுக்காக கிளம்புறாங்க. தைதஸ்தானியகானி பூயந்தே தபோதான விருதாதிபிஹி நாதர்மஜம் தத்ருதயம் தத் அபிஷாங்கரி சேவையா. ஒருவன் தவம், தானம், விரதங்கள் முதலான முறைகளினால் பாவ விளைவுகளை முறியடிக்க இயலும் என்றாலும், அதாவது நாம செய்த கெட்ட அதாவது கெடு செயல்களுடைய விளைவுகள்ல இருந்து நம்ம வெளியில வர முடிஞ்சாலும் இப்புண்ணிய செயல்களால் நம்ம ஹிரயத்துல இருக்கக்கூடிய அழுக்க வந்து கிளீன் பண்ண முடியாது. மேலும் அதாவது அந்த ஆசை இல்லையா, காமம், இது எல்லாமே வந்து நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல அப்படின்னா கூட அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆசை வந்து எத்தருணத்திலுமே அந்த செயலை செய்வதற்கு வந்து வித்திடும். அப்ப அந்த பாவ விளைவை வந்து நாம வந்து பின்னாடி அனுபவிக்க வேண்டும். அப்ப நாம அந்த காம உணர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து என்னது பேராசை இல்லையா, அந்த காம, குரோத, லோக, மோக, மத, மக்ஷரம், இந்த ஆறு விதமான இந்த துன்பத்தை விளைவிக்கக்கூடிய இந்த சுபாவங்கள் நம்ம ஹிருதயத்துல இருந்து நாம் எடுத்து கலைந்து எறியணும். எது வரைக்கும் அது நம்ம ஹிருதயத்துல வேரூன்றி இருக்கிறதோ, வெறுமனே வெளிப்புறத்துல நாம் அந்த செயல்களில் அத்தகைய செயல்களில் நாம் ஈடுபடாமல் இருந்தாலும் ஆனா அந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த வந்து எப்ப வேணாலும் அது வெளியில வரும். ஓகே, ஸோ அதுதான் அந்த ஆசை. இதயத்தில் பௌதிக ஆசைகளை அவனால் வேருடன் களையவே முடியாது. நம்ம பண்ணக்கூடிய புண்ணிய காரியங்களால நம்முடைய கெட்ட சுபாவங்கள் நம்ம ஹிருதயத்துல இருக்கிறதுல இருந்து வெளியில வரவே முடியாது. வெறும் ஹரிநாமம் ஒன்றுதான் நம்மள வந்து வேறறுத்து அந்த தேவையற்றது எல்லாமே எடுத்து வெளியில போடும். அதனால பரமபுருஷரின் தாமரை பாதங்களில் சேவை செய்வதால் அவன் அத்தகைய மாசுக்களிலிருந்து உடனே விடுவிக்கப்படுகிறான் இல்லையா? நாம் என்ன பண்ணணும்? ஹரிநாமத்தை சொல்றதுக்கு பழகணும். காலையில வேர்க்கு. ஸ்ரீமத் பாகவதம் 11வது காண்டம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தத்துவங்கள் தான். 10வது காண்டம் கூட நம்ம வந்து ஆல்ரெடி கிருஷ்ணா புக் மூலியமா படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா 11வது காண்டம் வந்து உத்தவ கீதம். ஸோ கடைசியில இந்த 3rd கேண்டோல வந்து பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு கோலோகம் செல்றதுக்கு முன்னாடி உத்தவர் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே பகவான் வந்து விடையளித்திருப்பார். அந்த கான்வர்சேஷன் தான் வந்து 11வது அத்தியாயமே. ஓகே, 11வது காண்டம். ஓகே, அங்கே மைத்ரேய ரிஷியும் இருப்பார். அவர் ஜஸ்ட் கேட்டுன்னு இருப்பார், எல்லாத்தையுமே அவர் கேட்டார் ஆக்சுவலி. ஓகே, அந்த 11வது காண்டத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. ஸோ 11th கேண்டோ இஸ் வெரி டஃப். ஸ்ரீமத் பாகவதம் ஏன்னா எல்லாமே கான்ட்ரடிக்டரியான கொஷின்ஸா இருக்கும் இல்லையா? ஸோ உத்தவர் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே தர்மமாக இருக்கக்கூடிய, அவருமே வந்து டிரான்ஸ்ஜெண்டர் இல்லையா உத்தவர், அவருடைய கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து பகவான் வந்து விடையளிப்பார். ஸோ ரொம்ப அதாவது இருவருக்கு மத்தியில நடக்கக்கூடிய உரையாடல் ரொம்ப அற்புதமான இதுதான். ஸோ உத்தவ கீதை வந்து நாம வாசிக்கிறது. ஸோ பக்திஹி பரேஷானுபாவோ விரக்திர் அந்யத்ர ச, அதாவது பக்தி தொண்டு மிகவும் வலிமையுடையது என்பதால் அதை செய்பவன் உடனடியாக எல்லா பாவ ஆசைகளிலிருந்து விடுபட்டு விடுகின்றான். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அன்வான்ட் ஸ்டஃப் இல்லையா, வேஸ்ட் குப்பைகள் தான் நம்ம ஹிருதயத்துல வச்சிருக்கணும். ஓகே, ஸோ ஒருத்தர் மீது இருக்கக்கூடிய கோபம் அதுவும் குப்பை தான்.
அந்த கோபத்தினால என்ன ஆகுது, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ரத்த நாளங்களுக்கு தான் வந்து பாதிப்பு ஏற்படும் இல்லையா? கோபப்படுறதுனால என்ன வருது நமக்கு, அதாவது உடல் உபாதைகள். வயசுல கோபப்படும் போது தெரியாது, வயதான பிறகு கோபப்படும் போது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹை பிபி வந்து அப்படியே இது ஆயிடுவாங்க இல்லையா? ஸோ ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகுறது இதெல்லாமே உண்டு. ஓகே, ஸோ அது மாதிரி இந்த உடல் உள்ளுக்குள்ள வந்து நிறைய இம்பாக்ட், படபடப்பு இதெல்லாமே வரும், கோபம். ஸோ அது மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம விட்டுறணும். பௌதிக ஆசை என்றாலே புலனின்பம் என்றுதான் பொருள் இல்லையா? அதாவது இந்த உலக வாழ்க்கை என்பதே சென்ஸ் கிராட்டிபிகேஷன் தான். ஓகே, அது நாக்குக்கு ருச்சியா சாப்பிடலாம், கண்ணுக்கு பிடிச்சதை பார்க்கணும்னு நினைக்கலாம், காதால நம்ம வந்து கேட்கக்கூடியது இருக்கலாம். ஆனா இது அனைத்துமே எல்லாம் வல்ல இறைவனோட சம்பந்தப்பட்டிருந்தா நம்ம இந்த புலன்கள் எல்லாமே வந்து பக்குவம் அடைந்து தெய்வீக நிலையை அடையும். இல்லை என்றால் பகவானோட சம்பந்தப்படாத விஷயங்களா இருந்தா அந்த இதுல வந்து என்ன ஆகும், மனசும் இழுத்துட்டு போய் புத்தியும் அதே மாதிரி செயல்பட்டு நம்மள வந்து கீழான ஒரு நிலையில கொண்டு போய் விட்டுடும். ஓகே, பௌதிக ஆசை என்றாலே புலன் இன்பம் தான், மெட்டீரியல் நேச்சர் இல்லையா? அதாவது மெட்டீரியலிஸ்டிக் நம்மளுடைய டிசையர்ஸ் எல்லாமே வந்து நம்மள சென்ஸ், நம்முடைய புலன்களை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தை மட்டும்தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஜட உலகில் அனைத்து ஆசைகளுமே பாவமானவை தான். எவ்ரிதிங். நாம் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறதே வந்து எதனால வந்திருக்கோம், நம்ம வி ஆர் நாட், அதாவது நம்ம ஒரு என்னது, நம்ம தவறு இழைத்ததாலதான் நம்ம இங்க வந்திருக்கோம். ஓகே, தவறு இழைக்கவில்லை என்றால் இந்த உலகத்துக்கு வந்திருக்க மாட்டோம். அதிலுமே கிடைத்தற்கரிய பிறவி மானிட பிறவி கிடைச்சிருக்கு. அந்த பிறவியை வந்து நாம உபயோகப்படுத்திக்கணும். ஏன்னா தேவர்களுக்கு கூட கிடையாது அந்த பிறவி. அவங்க ரொம்ப ஆண்டு காலம் இந்த இடத்துல இருந்துதான் அவங்க வந்து வர முடியும், பகவான்கிட்ட போக முடியும். நமக்கு அப்படி கிடையாது. மிக குறுகிய காலகட்டத்திலேயே நம்ம வந்து இறைவனை அடையறதுக்கான பாக்கியம் உண்டு நமக்கு. அதுதான் இந்த மனிதனுக்கான மகத்துவமே. ஆனா இதை வந்து நாம கரெக்டான விதத்துல வந்து உபயோகப்படுத்திக்கணும் இல்லையா? ஸோ எந்தெந்த காலகட்டங்கள்ல என்னென்ன மாதிரி செயல்படணுமோ அந்தந்த விதத்துல நம்ம செயல்பட்டு வாழ்க்கையில வந்து பக்குவத்தை அடையறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். அவ்வாறு முயற்சி செய்யவில்லை என்றால் மீண்டும் ஒரு உடலை எடுப்பதற்கு நாம தயாரா நம்முடைய கர்ம பலன்கள் வந்து காத்துட்டு இருக்கும். இன்றைக்கு நாம நினைக்கலாம் யாருமே நம்ம பார்க்கல, நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய இதெல்லாமே யாருக்குமே தெரியாது. ஆனா இறைவன் உள்ளக்குள்ள உட்கார்ந்து எல்லாமே நமக்கு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. அதனுடைய விளைவுதான் நம்ம அடுத்து சந்திப்போன்றதையுமே நம்ம மறந்து போயிடக்கூடாது. ஸோ நம்ம கான்சியஸ் பிரகாரமே எல்லாமே கரெக்டா இருக்கா, அதாவது வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நம்ம எல்லாமே நடந்துக்கிறோமா அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு செயலிலுமே நம்ம பார்க்கணும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம அதை வந்து எடுத்துட்டு போகணும். முடியாத பட்சத்துல நம்ம கையில இல்லாத போய் ஒரு 10 பேர் கலந்து செய்யக்கூடிய செயல்ல வந்து நம்மளுடைய பாகம் வந்து மிக குறுகிய அளவுன்னா அதுல அவங்க செய்யக்கூடிய அந்த இதை வந்து தவறுதல் என்று நம்ம தெரிந்தால் நம்ம சொன்னா எடுத்துக்கினா பரவாயில்ல, நம்ம சொன்னா எடுத்துக்கலனாக்கா இறைவனிடத்துல சொல்லிட்டு நம்ம பாட்டுல என்ன தவறு இழைக்காம என்ன பண்ண முடியுமோ அதை செய்துட்டு நம்ம வந்துகிட்டே இருக்கோம். அவ்வளவுதான். தட்ஸ் வாட் நாம பண்ண முடியும். வேற எதுவுமே நம்ம பண்ண முடியாது இந்த காலகட்டங்கள் எல்லாமே இல்லையா? ஸோ நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பர்ஃபெக்டா இருக்கணும். ஸோ அந்த இதை வந்து நாம எப்பவுமே பார்த்துக்கணும். இந்த ஜட உலகில் அனைத்து ஆசைகளுமே பாவயம் பாரும் இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம எங்கேயுமே பார்க்கவே முடியாது. எல்லா ஆசைகளுமே ஒவ்வொரு செயலையுமே ஒரு குற்றம் சூழ்ந்திருக்கிறதுன்னு நம்ம பகவத்கீதையிலே படிச்சிருக்கோம் இல்லையா? எவ்ரி ஆக்ஷன் ஹஸ் ஹிடன் இல்லையா? ஸோ தட் இஸ் என்ன மிஸ்டேக் இருக்கும். நம்ம எல்லாரும் we are prone to do the mistake இல்லையா? புலனின்ப செயல்கள் கிட்டத்தட்ட எப்பொழுதுமே பாவமானதுதான் இல்லையா? நம்ம சாப்பிட்றதுக்கு கெப்பாசிட்டிக்கு அதிகமா சாப்பிட்றது, டேஸ்டா இருக்கிறதுக்காக சாப்பிட்றது இல்லையா? ஸோ ஒருத்தர் அதிகமாக உண்பது, மிக குறைவாக உண்பது இல்லையா? அதிக நேரம் விழித்திருப்பது இல்லையா? மிக மிக அதிகமாக உறங்குவது இல்லையா? ஸோ இப்படி நம்ம வந்து செய்யறது எல்லாமே ஒருத்தர் வந்து யோகி ஆக முடியாது. அதுவுமே நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம். எல்லாமே மிதமாக இருக்கணும், எதையுமே எக்ஸ்ட்ரீம்ஸ்ல போய் நம்ம செய்யக்கூடாது இல்லையா? ஆனால் தூய பக்தியானது கர்ம ஞானத்தின் பலன்களாகிய பௌதிக ஆசைகள் இருந்து விடுபட்டதாகும். அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். உத்தம பக்தியை வந்து கொடுக்கும். கர்மத்தாலோ ஞானத்தாலோ படியாம இறைவனுக்கு காட்டக்கூடிய, அதாவது
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி ஆற்றக்கூடிய அந்த பக்தி தொண்டு வந்து அவர்களை வந்து உத்தம பக்தி செய்யறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி, அந்த பக்தி தான் உத்தம பக்தி. ஓகே, பக்தி தொண்டில் நிலை பெற்றவருக்கு பௌதிக ஆசைகள் இல்லை என்பதால் அவர் பாவ வாழ்வுக்கு அப்பாற்பட்டவராகிறார். எதெல்லாம் நம்ம பௌதிக ஆசைகளோட இணைத்திருக்கிறோமோ அது பாவத்தோட சம்பந்தப்பட்டதுதான். அது எந்த காரியமானா இருக்கட்டும், ஏன்னா அது எல்லாமே பௌதிக ஆசைகள். அதனால நம்ம பௌதிக ஆசைகளை ஆன்மீக தளத்திற்கு நாம மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ பௌதிக செயல்களிலுமே நாம இறைவனை நோக்கி நாம செய்யணும். அப்ப அதுவுமே ஆன்மீகத்திற்கு வரும். இல்லையே ஒருவனது தானம், தவம், விரதம் எல்லாம் ஆகியவை தற்காலிகமாக பாவத்திலிருந்து ஒருவனை விடுவித்தாலும் நிரந்தரமாக அவன் வந்து அந்த பாவம் செய்யக்கூடிய அந்த உந்துதலிலிருந்து அவன் வெளியில வர முடியாது. எத்தருணத்தில் வேண்டுமென்றாலும் அந்த பாவ செயலை அவன் செய்து விடுவான். ஓகே, சோ ஒருவன் இதயம் மாசடைய உடையதாக இருப்பதால் அதில் அவனுடைய ஆசைகள் மீண்டும் தோன்றுவது நிச்சயம். இவ்விதமாக அவன் மீண்டும் பாவம் செய்து துன்புறுவான், ஃபியூச்சர்ல அவன் கஷ்டப்படுவான்றதுமே இந்த இடத்துல சொல்லப்பட்டது. அஜ்ஞாத்னாத் அதவா ஞானா உத்தம ஸ்லோக நாம யத் சங்கீர்த்திதம் அதம் அகம் பும்சோ தஹேத் ஏதோ யதானல. நெருப்பு எவ்வாறு காய்ந்த சருகுகளை எரித்து சாம்பலாக்குகிறதோ அவ்வாறே அறிந்தோ அறியாமலோ ஜபிக்கப்படும் பகவானின் புனித நாமம் கூட ஒருவனுடைய எல்லா பாவ விலைகளையும் எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. அறிந்தோ அறியாமலோ இல்லையா? ஜஸ்ட் ஒரு கூட்டத்தோட வந்து சங்கீர்த்தனம் பண்ணும்போது, நம்ம நகர சங்கீர்த்தனம் போகும்போது இது மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்கும்போது தெரியும் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னா பக்தர்கள் அற்றவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த சங்கீதத்தோட இணைந்து அவங்களுமே வந்து என்ன ஆவாங்க, சங்கீதத்தை வந்து பாட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? சோ அப்படி நம்ம இந்த சங்கீர்த்தனத்துல போகும் பொழுது நம்முடைய அதாவது எத்தனை ஜென்மாந்திர பாவங்கள் நாம சேர்த்து வச்சிருக்கிறோமோ அத்தனையுமே வந்து எரிந்து சாம்பல் ஆக்கிவிடும். சோ நாம எப்பெல்லாம் நம்ம வந்து பக்தி பாதையில வந்து நம்மள ரொம்ப சீரியஸா இல்லையா, சின்சியர் அண்ட் சீரியஸ் ரெண்டுமே முக்கியம். எஸ்என்எஸ் இது எப்பவுமே நோட் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? ஸோ சின்சியரானாக்கா அதுல வந்து நம்முடைய மனமார்ந்த அதாவது பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த பக்தியில வந்து நம்ம எடுத்துட்டு போகிறது, மனமாற செயல்படுவது ஒண்ணு சின்சியர். அடுத்து வந்து சீரியஸ், அந்த சப்ஜெக்ட் மேட்டர் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நினைச்சு அந்த செயலில் ஈடுபடுவது இல்லையா? ஸோ பக்தி என்பது மிக முக்கியமானது. அந்த பக்தி செயல்ல நம்ம ஈடுபடுத்திக் கொள்றது, இந்த ரெண்டு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி பர்ஃபெக்ஷன் எல்லாம் தானாவே வரும். நம்ம செய்யக்கூடிய பக்தி முறையில வந்து சிறு தவறுகள் ஏற்பட்டாலும் அந்த தவறுகளையுமே இறைவன் நமக்கு வந்து சுட்டி காட்டி நம்மளை வந்து நல்ல ஒரு மார்க்கத்துக்கு எடுத்துட்டு போவார். ஸோ இந்த இதை வந்து நாம மெயின் கிரைட்டீரியாவா வச்சுக்கணும். ஸோ நம்ம செய்யக்கூடிய நாம ஜபம் வந்து எப்பவுமே வந்து நன்மை பயக்கும். அதனால ஹரிநாமத்தை தவிர ஒருத்தரை வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து காப்பாற்றக்கூடியது எதுவுமே கிடையாது. நெருப்பு ஒன்றுமறியாத ஒரு குழந்தையால் கையாளப்பட்டாலோ அல்லது சக்திகள் அறிந்த ஒருவனால் கையாளப்பட்டாலோ அது செயற்படும் விதம் ஒன்றுதான் இல்லையா? ஆனால் இது குழந்தை எதுவுமே தெரியாது, அதன் எரிக்காம இருக்காது. இவனுக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் செய்யறான்றதுக்கு இருக்காது. ரெண்டு பேருமே வந்து நெருப்போட விளையாடினா கண்டிப்பா எரிந்து சாம்பலாக வேண்டியதுதான். இது உண்டு இல்லையா? உதாரணமாக காய வைத்த வைக்கோல் அல்லது புல் உள்ள ஒரு வாயில் நெருப்பின் சக்தியை அறிந்த ஒரு முதியவர் தீ வைத்தாலோ அல்லது ஒன்றுமறியாத ஒரு குழந்தை தீ வைத்தாலோ அது எரிந்து சாம்பலாகிவிடும் என்பது நிச்சயம். நெருப்பினுடைய குவாலிட்டி தான் அந்த இடத்துல எக்ஸிபிட் ஆகும். சோ ஐயோ இது குழந்தை செஞ்சதேன்னு அது வந்து இருக்காது. அது போல ஹரே கிருஷ்ணா மந்திர ஜபத்தின் வலிமையை ஒருவன் அறிந்தோ அறியாமலோ அவன் இருக்கக்கூடும். ஆனால் அப்புனித நாமத்தை ஒருவன் ஜபித்தால் எல்லா பாவ விளைவுகளிலும் தான் விடுபடுவான். ஆனா பாவத்திலிருந்து விடுபடணும்னு நினைச்சிட்டு நாம ஜபத்தை ஜெபிக்க கூடாது. நமக்கு நாம ஜபம் வந்து எப்பொழுதுமே நம்மளை ரட்சிக்கும்ன்ற அந்த மனசு இல்லையா? சோ இதை தவிர நமக்கு வேற எந்த வழியுமே கிடையாது என்று உணர்ந்து இல்லையா பக்தி கொண்டு நம்ம அந்த நாம ஜபத்தை ஜெபித்தால் நம்முடைய பாவ புண்ணியங்கள் எல்லாமே அவர் பார்த்துப்பார். அதை பத்தி நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. யதா கதம் வீரியதமம் உபயுக்தம் யத்ருச்சயா அஜானுதோ அபி ஆத்மகுணம் குர்யான் மந்த்ரோ அபி உதாஹுதஹ. ஒரு குறிப்பிட்ட மருந்தின் நல்ல மருந்து பயனளிக்கும் சக்தியை அறியாத ஒருவன் அந்த மருந்தை உட்கொண்டால் அல்லது வலுக்கட்டாயமாக உட்கொள்ள
செய்யப்பட்டால் கூட அவனுக்கு தெரியாமலே அது செய்யப்படுகிறது இல்லையா? இந்த குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருந்து ஊத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், வாயே திறக்காது இல்லையா? சில குழந்தைங்கள் படுக்க வச்சு அவங்களுக்கு வந்து முன்னாடி இப்ப காலத்துல எல்லாம் என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா? சோ வாயே திறக்க மாட்டான், என்ன சொன்னாலுமே அது இங்கேயேதான் இருக்கும், முழுங்கவே மாட்டான் இல்லையா? வலுக்கட்டாயமா. ஆனாலும் அதை கொடுத்தாதான் அந்த வியாதி குணமாகும். அதுதான் மருந்தினுடைய குவாலிட்டி. அது போல ஒருத்தருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ விரும்பி மருந்தை எடுத்துட்டு உடலை குணமாக்கி கொள்ளக்கூடிய வியாதிஸ்தர்களும் உண்டு. அதுதான் பக்தர்கள். ஓகே, அதாவது விருப்பம் கொண்டு நாம வந்து பகவானுடைய நாமங்களை வந்து சொல்லி நம்முடைய எத்தனை ஜென்ம ஜென்மாந்திரத்துல இருக்கக்கூடிய பாவ விளைவுகள் இருந்து பகவான் நம்மளை ரட்சிக்கிறார். எஸ் பிரபுஜி எது சொல்ல வரீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. விரல ஒரு பக்கம் வச்சு பாலாடியில ஊத்துவாங்க. ஆமா, எஸ், வாயே திறக்க மாட்டாங்க குழந்தைங்க இல்லையா? ஏன்னா அது கசப்பும் இல்லையா? சோ அது இனிக்காது, ஆரம்பத்துல அது கசக்கும், ஆனா அது உடலுக்குள்ள போன பிறகு நமக்கு தேவையற்ற எல்லாவற்றையுமே வியாதிகள் எல்லாம் அதை நிவர்த்தி பண்ணி நம்மள வந்து ஒரு நாள்லயே நம்மளை எழுப்பி நிக்க வச்சிரும். அதுதான் மருந்தினுடைய குவாலிட்டி இல்லையா? அது போல ஹரிநாமம் என்பது நமக்கு மருந்து, இட் இஸ் அ மெடிசன் இல்லையா? சோ நாம என்ன, நம்ம நோயாளி, we are the patients actually. ஓகே, ஹரிநாமம் என்பது மெடிசன். அந்த மெடிசனை வந்து நாம் எடுத்துட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி வந்து நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஈடுபாடு இருக்கோ இல்லையோ, நம்ம வந்து அந்த ஹரிநாமத்திற்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி வந்து நமக்குள்ள வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரம்ப கட்டத்துல நமக்கு விருப்பம் இல்லானாலும் போக போக அதன் மீது நமக்கு ஈடுபாடு என்பது வரும். ஓகே, அது போல தெரியாமலேயே வந்து அந்த மருந்தினுடைய நல்ல குவாலிட்டி வந்து நம்ம உடல்ல வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏனெனில் அதன் ஆற்றல் நோயாளிக்கு தெரியுமோ தெரியாதோ என்பது பொறுத்ததல்ல இல்லையா? இந்த மருந்தினுடைய குவாலிட்டி, இந்த மருந்துனால நமக்கு வந்து நன்மை பயக்கும் என்றதை பத்தி தெரியாம கூட சில நோயாளிகள் படுத்திருப்பாங்க இல்லையா? இன்ஜெக்ஷன் மூலியமா போட்டு ஆஃப்டர் 1 hour தான் அந்த நோயாளி வந்து ஏதோ கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி எழுந்து உட்கார்ந்துருப்பார். இன்னும் அந்த மருந்து வந்து வேலை செஞ்ச ஆரம்பிக்கும் இல்லையா? அது போல பகவானின் புனித நாம ஜபத்தின் மகிமை ஒருவன் அறிந்திருக்கவில்லை என்றாலும் அறிந்தோ அறியாமலோ அவன் அதை ஜபித்தாலும் அந்த ஜபம் நற்பயனை அளிக்கும் என்பது நிச்சயம். சோ இது வந்து நமக்கு அதாவது இந்த ஸ்லோகத்தின் மூலியமா வியாசதேவர் வந்து நமக்கு உணர்த்துகிறார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா இயக்கம் வேகமாக பரவிவரும் மேலை நாடுகள்ல வந்து படித்தவர்களும் மற்ற அறிஞர்களும் இதன் மகிமை உணர்ந்து வருகின்றனர் இல்லையா? ஹரிநாமத்தினுடைய மகிமை, ஹரிநாமம் சொல்ல சொல்ல அவங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகள் இருந்திருக்கும். அதை கொண்டுதான் வந்து அவர்கள் வந்து உணர ஆரம்பித்தார்கள். உதாரணமாக டாக்டர் ஜே ஸ்டில்சன் ஜூடா அப்படிங்கிற அறிஞர் வந்து இந்த இயக்கத்தில் மிகவும் கவரப்பட்டுள்ளார். சோ அப்ப அவர் வந்து இருந்திருக்கார் போல இருக்கு. ஏனெனில் போதை பித்தர்களான ஹிப்பிகளையும் இந்த இயக்கம் தூய வைஷ்ணவர்களாக மாற்றியிருப்பதை அவர் கண்கூடாக கண்டுள்ளார் இல்லையா? அமெரிக்கால வந்து எல்லாருமே போதைகளுக்கு அடிமையாகி இருந்த ஹிப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்கள எல்லாருமே பிரபுபாதர் நல்ல பக்தர்களாக மாற்றினார் இல்லையா? அந்த வைஷ்ணவர்கள் கிருஷ்ணருக்கும் மனித குலத்திற்கும் தன்னிச்சையாக சேவை புரிவதையும் அவர் கண்டுள்ளார். சோ அதாவது வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி இறைவனுக்கு அவர்கள் வந்து பக்தி தொண்டை வந்து செய்திருக்காங்கன்றத வந்து அந்த ஸ்டில்சன் என்பவர் வந்து பார்த்திருக்கார். சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட இத்தகைய ஹிப்பிகள் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை அறிந்திருக்கவில்லை இல்லையா? பிரபுபாதர் அங்க போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது அவர்கள் அதை ஜபித்து தூய பக்தர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றனர். இவ்வாறாக அவர்கள் தீய உடலுறவு இல்லையா, 4 விதமான அதாவது ரெகுலேஷன்ஸ் இல்லையா, illicit ரிலேஷன்ஷிப் இல்லையா, கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன், மீட் ஈட்டிங் இல்லையா, இது எல்லாமே இந்த 4மே வந்து அப்படிப்பட்ட பாவங்கள் இருந்து அவங்க வந்து விடுபட்டுள்ளனர். அப்படின்னா அவங்க அத்தகைய செயலில் அவர்கள் ஈடுபடாத நிலைக்கு எடுத்து செல்லப்பட்டார்கள் என்ற அர்த்தம். ஹரிநாமம் ஒன்றுதான் அவர்களை அந்த நிலைக்கு இட்டு சென்றது. நம்ம எல்லாருமே சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லா கன்சல்டேஷனுக்கெல்லாம் நம்ம போறோம் இல்லையா? உண்மையிலே இறைவனை நம்பி இறைவனுடைய புனித நாமங்களை ஜெபித்தால் கன்சல்டேஷன் போக வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானே நமக்கு நல் மார்க்கத்தை வந்து கண்டிப்பா சொல்வார். ஆனா அந்த பக்குவத்தை அடையாத பொழுது அதையாவது நம்ம தேடி போய் நம்மளை நாம மாத்திக்கிறதுக்கு நாம முயற்சி செய்யறது தவறு கிடையாது. ஆனா அதை காட்டிலும் சுலபமான வழி இது இல்லையா?
ஒரு மணி நேரம் உட்கார்ந்து ஹரிநாமத்தை வந்து நமது கிடையாது 1 மணி நேரம்னு சொல்லிட்டு நினைச்சுண்டு பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்தால் நம்முடைய உடலும் மனது எல்லாமே வந்து புத்துயிர் பெறும். அப்ப நம்ம ஆற்றக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து பக்குவம் பெறும். இதை நாம உணரணும். ஹரே கிருஷ்ண இயக்கத்தின் மகிமைக்கு ஒரு கண்கூடான சான்றுதான் இது இல்லையா? ஹரே கிருஷ்ண மந்திர ஜபத்தின் மகிமையை ஒருவன் அறிந்தோ அறியாமலோ இருக்கக்கூடும். ஆனால் சக்தி வாய்ந்த மருந்தை உட்கொள்பவன் அதன் ஆற்றலை அறிந்திருக்காவிட்டாலும் அதன் நற்பலன்கள் வந்து அந்த மருந்து வந்து உண்டாக்கும். அது போலவே தெரிந்தோ தெரியாமலோ நாம ஜபங்களை ஒருத்தர் வந்து சொன்னாங்கன்னா உடனடியாக அவர்கள் தூய்மை அடைகிறார்கள். பர்ஃபெக்ஷன் இல்லையா? ஸோ தேல் பி கம்மிங் அவுட் ஆஃப் த சின்ஸ் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல இல்லையா வெளியில வந்துருவாங்க. பாவ விளைவுகளிலிருந்து அவர்கள் வந்து மீட்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிசுக உவாச்ச தயேவம் சுவீர்ய தர்மம் பாகவதம் ருவ தம் யாமிய பாஷா நிர்முச்ய விப்ரம் மிருத்யோர் அமுமுச்சன். சுகதேவ் கோஸ்வாமி தொடர்ந்து சொல்றார் பரிஷிக் மகாராஜா பார்த்து இல்லையா? பக்தி தொண்டின் கோட்பாடுகளை தக்க வாதங்களுடனும் நியாயங்களுடனும் இவ்வாறு பூரணமாக ஆராய்ந்த விஷ்ணு தூதர்கள் ஹரிநாமத்தினுடைய மகிமைகளை சொல்றாங்க. அதனால் ஒரு முறையேனும் மரணிக்கும் தருவாயில் ஹரிநாமத்தை சொல்லக்கூடியவர்கள் வந்து ஹரியிடத்துலதான் சேருவார்கள் என்பதையுமே வந்து ரொம்ப அழகா விளக்குறாங்க. பிராமணனான அஜாமிலனை யமதூதர்கள் பிடியிலிருந்து விடுவித்து சமீபித்திருந்த அவருடைய மரணத்திலிருந்து இல்லையா அவனை காப்பாற்றினர் என்று சொல்லப்பட்டது. ஓகே, இப்ப அஜாமிலன் செகண்ட் சான்ஸுக்கு போவார் இல்லையா? இதே பிரயுக்திதா யாம்யாத்வா யாமாந்திதம் யாமாந்திகம் யமாராஜ்ஞே யதா வர்ஷம் ஆஷக்ஷூர் அரிந்தமஹ. எதிரிகளை அடக்குபவரான பரிஷித் மகாராஜனை பார்த்து சொல்றாங்க, யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களும் விடையளிக்கப்பட்ட விஷ்ணு தூதர்களால் யமதூதர்களுக்கு விளையடிக்கப்பட்ட பின்னர் அவர்கள் யமராஜிடம் சென்று நடந்ததையெல்லாம் விவரித்தனர். யாரு? இந்த யமதூதர்கள். பிரத்யுதியா அப்படின்னு சொல் வந்து ரொம்ப முக்கியமானதா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது யமதூதர்களும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் தான். அவங்க எங்க வேணாலும் நுழைவாங்க இல்லையா? அவர்களுடைய செயல் என்ன, கடமை என்ன? அந்த ஜீவனுடைய மரணத்தை வந்து ஏற்படுத்தி அந்த ஜீவனை எடுத்து செல்வதுதான். யம தர்மராஜனுடைய கோர்ட்ல எடுத்துட்டு போறது. இந்த ஜீவன் என்ன தவறு செய்தான் இல்லையா? ஸோ அப்படிங்கிறது எல்லாமே அந்த இடத்துல வந்து எத்தனை ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அவன் டீவியேட் பண்ணா, என்ன மாதிரிலாம் பண்ணா, அதற்கான தண்டனை என்ன, எந்த நரகத்துக்கு அவனை அனுப்பணும், இப்படி எல்லாமே அந்த இடத்துல டிஸ்கஷன் ஏற்படும் இல்லையா? ஸோ மரணித்த பிறகு ஒரு ஜீவன் வந்து மேல போறது. ஈவன் ஐ திங்க் இன் கருட புராணத்துல ரெஃபரன்ஸ்ல இருந்து தான் கேட்டது. ஸோ வென்வி அதாவது இந்த உடலை விட்ட பிறகு, இது பக்தர்களுக்கு கிடையாது, அதாவது பக்தரற்றவர்களுக்கு. ஓகே, பக்தரற்றவர்களுக்கு வந்து மரணித்த பிறகு அந்த யம தர்மராஜனுடைய தூதர்கள் வந்து அந்த மரணத்தின் போது அந்த ஜீவனை எடுத்து மேல் உலகத்துக்கு செல்வார்கள். மேல் உலகம் என்பது தர்மராஜனுடைய அதாவது ஃபோர்ட் இல்லையா, அதாவது அசம்பிளி, அதுக்கு எடுத்துட்டு போவாங்க. ஸோ அந்த இடத்துல எடுத்துட்டு போய் அவனுடைய செயல்பாடுகளுடைய பனிஷ்மெண்ட்ஸ் என்ன, அதுக்கப்புறம் அவன் காரியங்கள் பண்ணியிருந்தா அதுக்கு வந்து மேல் உலகத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு என்ன, இதெல்லாமே வந்து அலசி ஆராயப்படும். ஸோ அதன் பிறகு வந்து மீண்டும் வந்து அவங்க கீழே தான் வருவாங்க அப்படிங்கிறதுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த 12 நாட்கள் வந்து they will be there only. அதன் பிறகு அந்த செரிமனி எல்லாம் முடிச்ச பிறகுதான் வந்து அவங்க மீண்டும் வந்து மேல போவாங்க. ஸோ நாம் அந்த இடத்துல அழுதுண்டு உட்கார்ந்து இருந்தாலும் நமக்காக எத்தனை பேர் அழறாங்கன்னு கூட அந்த அந்த இது ஆத்மா பார்க்குமா ஆக்சுவலி. ஓகே, ஸோ யாருக்கு என்ன ஈடுபாடு இருக்கு அந்த இடத்துல, நம்மளை உண்மையிலே நேசித்தவர்களா இவர்கள் என்பதை அந்த ஆத்மா தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுமானது. ஸோ அந்த மாதிரி, ஆனா உண்மையிலேயே அது தேவையற்ற செயல் தான் இல்லையா? ஸோ அது எல்லாமே பௌதிக தளத்துல இருந்தாதான் இந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாம் இருக்கும். மரணித்த பிறகு நாம இறைவன் திருவடிகளை சேரணும்ன்ற அந்த குறிக்கோளை தான் நாம வளர்த்துக்கணும். அதே மாதிரி எல்லோருமே பிற்காலத்துல வந்து இறைவனை திருத்தலம் சேர்றது தான் ரொம்ப முக்கியம். அதற்காக நம்மளால முடிஞ்ச சேவைகளை வந்து நாம எடுத்துட்டு செய்யணும். ஸோ அந்த நிலையில போனா அது ரொம்ப பெஸ்ட் இல்லையா? இங்க இப்ப என்னன்னா, எங்கு பரவினால் எங்கு எவராலும் அவர்களை தடுக்கவே முடியாது. யமதூதர்கள் மரணத்தை போய் ஏற்படுத்துறவங்க இல்லையா, எல்லா இடத்துலயுமே அவங்க நுழைஞ்சிடுவாங்க. ஆனால் இம்முறை பாவி என்று அவர்கள் கருதிய ஒருவனை எடுத்து செல்லும் அவர்களது முயற்சி தோல்வி அடைந்தது.
ஏன்னா விஷ்ணு தூதர்கள் வந்து தடுத்து நிறுத்தியாச்சு. ஏன்னா அவன் வந்து நாராயணா என்று அழைச்சாச்சு. அதனால அவனுக்கு வந்து யமதர்மராஜன் கிடையாது, வைகுண்ட பதவிதான் சொன்னேன். எனவே அவர்கள் உடனடியாக யமராஜன் திரும்பி சென்று நடந்ததையெல்லாம் கூறினர் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகம் படிச்சோமா நம்ம 22 இல்ல இல்லையா? எஸ். கீதா மாதாஜி நீங்க வாசிங்க. द्विजः पाशाद् विनिर्मुक्तो कदबीह प्रकृतिं कदः ववन्दे शिरसा विष्णो इङ्गरान्तर्चनोत्सवः दर्शनोत्सवः वासिक. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. प्रणाम माताजी. हरे कृष्ण. पदम 22. विजय पासात् विनिर्मुक्तो गदपि प्रकृतिं गदः भवन्ते शिरसा विष्णु इङ्करान् दर्शनोत्सवः. விஜய் அந்த பிராமணன் அஜாமிலன் பாசத்திலிருந்து வினிர்முக்த விடுவிக்கப்பட்டு கதபி பயத்திலிருந்து விடுபட்டு பிரகிருதி கத சுய நினைவுக்கு வந்தான். பவந்தே தனது பணிவான வணக்கங்களை செலுத்தினான். சிரசா தன் சிரம் தாழ்த்தி விஷ்ணு பகவான் விஷ்ணுவின் கிங்கரான் சேவகர்களை தர்சன உற்சவ தரிசித்ததால் மிகவும் மகிழ்ந்தான். மொழிபெயர்ப்பு. யம தூதர்களின் பாசங்களிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிராமணரான அஜாமிலன் இப்போது பயத்திலிருந்து விடுபட்டு தன் சுய நினைவிற்கு வந்தான். பிறகு உடனேயே விஷ்ணு தூதர்களால் தாமரை பாதங்கள் சிரம் தாழ்த்தி வணங்கினான். அவருடைய வருகையால் அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். ஏனெனில் அவர்கள் யம தூதர்களின் கையிலிருந்து தன் உயிரை காப்பாற்றியதை அவன் நேரில் கண்டிருந்தான். பொருளுரை. வைஷ்ணவர்களின் கிருஷ்ணரின் உத்தரவுகளை நிறைவேற்றுவதால் அவர்களும் விஷ்ணு தூதர்கள்தான். இந்த ஜட உலகில் அழுகிக் கொண்டிருக்கும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அனைவரும் தம்மிடம் சரணடைந்து இப்பிறவியில் பௌதிக வேதனையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றும் மரணத்துக்கு பிறகு நரக சூழ்நிலையில் கிடைக்கப் போகும் தண்டனையிலிருந்து தப்ப வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விரும்புகிறார். ஆகவே வைஷ்ணவர்கள் பந்தப்பட்ட ஆத்மாக்களை அவர்களது சுய உணர்விற்கு கொண்டு வர முயற்சிக்கின்றனர். அஜாமிலனை போன்ற பாக்கியசாலிகள் விஷ்ணு தூதர்களால் அல்லது வைஷ்ணவர்களால் காப்பாற்றப்பட்டு பரமபதமான ஆன்மீக உலகத்திற்கு திரும்பி செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. சோ இப்போ அந்த யமதூதர்கள் சென்று முறையிடுகிறார்கள் யமராஜன் இடத்துல. யமராஜன் சொல்வார், விஷ்ணு தூதர்களுடைய இவங்க எங்க வேணாலும் இந்த உலகத்துல போவாங்க, ஆனா விஷ்ணு தூதர்கள் எங்க இருந்து வராங்க? வைகுண்டத்துல இருந்து வராங்க இல்லையா? சோ அப்போ அவங்களுடைய எல்லை வந்து வேறு இல்லையா? இவங்க வெறும் இந்த உலகத்துல, அதாவது ஒரு அண்டத்திற்குள்ள மட்டும்தான் அவங்களால போக முடியும். ஆனா அவங்க அப்படி கிடையாது. ஏகபாதம் முழுவதுமே எல்லா இடத்துலயுமே அவங்க பறவை வந்துருவாங்க. சோ அந்த அவங்களுடைய கவரேஜ் ஏரியாவே ஜாஸ்தி இல்லையா? வைகுண்டத்துல இருந்து வரவங்க அவங்களுடைய உண்மையான நிலையை வந்து இப்போ வந்து யம தர்மராஜன் வந்து எடுத்துரைப்பார். அவரும் ஏத்துப்பாருங்க. ஆக்சுவலி யமதூதர்களின் பாச கயிற்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிராமணனான அஜாமிலன் இல்லையா, அவன் கண்டிப்பா அவன் செய்த பாவங்களுக்கு வந்து அவன் வந்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டியதுதான், தண்டனை அனுபவிச்சிருக்கணும். ஆனால் ஹரிநாமம் வந்து அவனை வந்து ரட்சித்தது. இப்பொழுது பயத்திலிருந்து அவன் விடுபட்டு தன் சுயநினைவுக்கு அவன் வந்தான். சோ பிறகு உடனேயே விஷ்ணு தூதர்களின் தாமரை பாதங்களில் சிரம் தாழ்த்தி வணங்கினான். சோ அவன் இவங்க 2 பேருடைய உரையாடல் அவன் கேட்டாச்சு இல்லையா? சோ விஷ்ணு தூதர்களுடைய அவங்களுடைய அனுகிரகத்தை வந்து அவன் வந்து எண்ணி அவன் வந்து அவங்களுக்கு வணக்கங்களை வந்து தெரிவிக்கிறான். அவர்களுடைய வருகையால் அவன் மகிழ்ச்சி அடைந்தான். இல்லைன்னா இந்நேரத்துக்கு எங்க போயிருப்பான்? யமதூதர்களோட வந்து யமலோகம் தான் போயிருப்பான் இல்லையா? அங்கே பனிஷ்மெண்ட்டுக்காக அவன் எத்தனை நரகங்களுக்கு போக வேண்டியிருந்ததோ தெரியாது இல்லையா? கொலை, கொள்ளை இல்லையா? அதுக்கப்புறம் வந்து தகாத உறவு மற்றும் வந்து அந்த தகாத உறவை வந்து ரட்சிக்கிறதுக்காக வந்து அவன் செய்த பாவங்கள், இது எல்லாமே வந்து அளவிட முடியாத இருந்தது. அவன் எவ்வளவு எத்தனை நரகங்களுக்கு போகணும்னு கூட தெரியாது. ஆனா ஒரு நாமம் அவனை வந்து அந்த சூழல்ல இருந்து காப்பாற்றிட்டு. அதனால இறைவனை அடையிறதுக்கு நமக்கு எவ்வளவு வாட்டி ஜெபிக்கணும்னா யாராவது கேட்டா என்ன சொல்வீங்க? ஒரு முறை போதும்.
ஒரே முறை வந்து எந்த ஒரு மனசுல எதிர்பார்ப்பும் இல்லாம, அபராதங்கள் இல்லாம நாம் ஒரு முறை நாமத்தை ஜெபித்தாலே பகவான் வந்து அடையப்படுகிறார். அப்படின்னா நம்ம இது வரைக்கும் நமக்கு பகவான் அடையப்படலைன்னாக்கா, இப்ப நாம ஜெபிக்கக்கூடிய நாம ஜபங்கள்ல வந்து நல்லா நம்ம குவாலிட்டியா ஜெபிக்கணும் இல்லையா? அப்படிங்கிறத வந்து நாம முயற்சிக்கணும் அந்த ஒரு செயலுக்கு. ஏனெனில் அவர்கள் யமதூதர்களின் கையில் இருந்து தன் உயிரை காப்பாற்றியதை அவன் நேரில் கண்டிருந்தான் இல்லையா? அவங்களுடைய பாசக்கயிற்றுல இருந்து காப்பாற்றினது யாரு? விஷ்ணு தூதர்கள். அதை வந்து அவனால கண்ணாலேயே பார்க்க முடிஞ்சது. வைஷ்ணவர்கள் கிருஷ்ணனின் உத்தரவுகளை நிறைவேற்றுவதால் அவர்கள் விஷ்ணு தூதர்கள் தான். இந்த ஜட உலகில் அழுகி கொண்டிருக்கும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அனைவரும் தம்மிடம் சரணடைந்து இப்பிறவியில் பௌதிக வேதனைகளில் இருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றும் மரணத்திற்கு பிறகு நரக சூழல்களில் கிடைக்க போகும் தண்டனையிலிருந்து தப்ப வேண்டும் என்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அதாவது விரும்புகிறார். அதனாலதான் நமக்கு எல்லாருமே ஆச்சாரியா குரு எல்லாமே இருக்கிறதுக்கான காரணம் எது இருக்கு? அவங்களுடைய வழிநடத்துதலை வந்து நாம ஏற்றுக்கொண்டு செல்வதால் இறைவனுடைய திருவடிகள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் ஆகவே வைஷ்ணவர்கள் பந்தப்பட்ட ஆத்மாக்களை இல்லையா அவர்களை சுய உணர்வு கொண்டு வர முயற்சி செய்கின்றனர். ஆனால் தான் இந்த சத் சங்கம் எல்லாமே நடக்கிறது. சாது சங்கம், பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி இல்லையா, நிஷ்டா, ஆசக்தி, பாவா, பிரேமா, இது எல்லாமே வந்து ஹையர் லெவல். ஓகே, அஜாமலையை போன்ற பாக்கியசாலிகள் விஷ்ணு தூதர்களினால் அல்லது வைணவர்களால் காப்பாற்றப்பட்டு இல்லையா பரமபதமான ஆன்மீக உலகத்துக்கு திரும்பி செல்கின்றனர். ஸோ அவங்க எல்லாருமே மீண்டும் வந்து அந்த திரிபாதத்துக்கு கிளம்பி போறாங்க. இவர் வந்து உணர ஆரம்பிக்கிறார். இப்ப அடுத்து அவர் எங்க போவார்? ஆக்சுவலி ஹரித்வாருக்கு போவார் ஆக்சுவலி இல்லையா? ஸோ பாவங்கள்ல இருந்து அவர் விலக்கப்பட்டாலும் தான் செய்த பாவங்களுக்கு வந்து தண்டனை என்பது கண்டிப்பாக உண்டு இல்லையா? ஸோ அந்த அந்த பாவங்கள்ல விலக்கப்பட்டதுனால அவருக்கு தண்டனை இல்லை. ஆனா அவர் செய்தது பாவம் என்பதை உணரும் பொழுது அந்த பாவத்தை நீக்குவதற்காகத்தான் அவர் வந்து அங்கே சென்று தவ வாழ்க்கையை வந்து மேற்கொள்கிறார். ஓகே, அதன் பிறகு பூர்ணமாக தூய்மை அடைந்த பிறகு அவருக்கு மரணம் நிகழும்போது விஷ்ணு தூதர்கள் வந்து அவரை அழைத்து செல்கிறார்கள். ஸோ இதுதான் அஜாமலனுடைய ஸ்டோரி. ஓகே, ஸோ அஜாமலனுடைய ஸ்டோரி வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு படிப்பினை. ஸோ நாம வாழ்க்கையில எந்த மாதிரி செயல்படக்கூடாது என்பது அஜாமலனுடைய ஸ்டோரியை கேட்டு நாம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை வந்து நாம அந்த தவறுகள் செய்யாம இருக்கணும்னா நம்ம ஏதோ ஒரு தொண்டுல ஈடுபட்டு இருந்தா மட்டும்தான் செய்யாம இருக்க முடியும். அதனால நம்மள நாம இறை தொண்டுல வந்து நாம ஆழ்ந்து நாம அதுல வந்து லயித்து செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, பக்தி தொண்டு நாம மனஸ்பூர்த்தியா செய்தா இறைவன் ஆனந்தப்படுகிறார். அதனால நமக்கு தேவையான எல்லா வசதிகளுமே நமக்கு தானாகவே அமையப்பெறும். ஸோ அதை பத்தி நாம யோசிக்க வேண்டாம். நல்ல பொருள் ஈட்டணும் என்ற ஒரே குறியோட மட்டும் நம்ம வந்து செயல்படக்கூடாது. ஸோ அதனால பொருள் ஈட்ட வேண்டும், சம்பாத்தியம் பண்ணணும். ஆனா குடும்பத்தையுமே வந்து நல்ல ஒரு மார்க்கத்துல எடுத்துட்டு போட்டு அறப்பழக்கத்துல வைக்க வேண்டியது ஒரு குடும்ப தலைவனுடைய கடமை இது இல்லையா? மனைவிக்கு இருக்கக்கூடிய கடமை மனைவி செய்யணும், கணவனுக்கு இருக்கக்கூடிய கடமை கணவன் ஆற்ற வேண்டும். ஓகே, அப்போ அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கரை சேருவது என்பது நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பத ரூபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே.